ஹாய், நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா எல்ஜி வாஷிங் மிஷின் ஆட்டோமேட்டிக்கில் 6.2 kgs உள்ள ஒரு வாஷிங் மிஷின் தான் பார்க்க போகிறோம். அண்ட் அது எப்படி ஆப்ரேட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நான் செமி ஆட்டோமேட்டிக் வாஷிங் மிஷினுக்கான ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அது பார்க்காதவங்க நான் லிங்க் கொடுத்துருக்க டிஸ்கிரிப்ஷனில் அதில் போய் பார்த்துங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் ஸ்விட்ச் ஆன் பண்ணிவிட்டு டேப்லேருந்து வாஷிங் மிஷினுக்கு போகிறதுக்கான ஒரு பைப் கொடுத்துருப்பாங்க. அது ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த வாஷிங் மிஷினில் டாப் லோடும் இருக்கும், ஃப்ரண்ட் லோடும் இருக்குது. நான் இப்போ காட்டுற வாஷிங் மிஷின் டாப் லோடு. இது வாஷிங் பவுட்ரு போடுற ஒரு ட்ரே. இது வாஷிங் மிஷினுக்குள்ளே இருக்கும். இந்த ட்ரேயில் நம்ம தேவையான வாஷிங் பவுட்ரு போட்டாலே போதும், அதுவாகவே யூஸ் பண்ணிக்கும். வாஷிங் பவுட்ரு போட்டுட்டு அந்த ட்ரேவை மூடிட்டு வாஷிங் மிஷினையும் மூடிடணும். அதுக்கப்புறம் பவர் பட்டன் ஆன் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா லைட் எரியும். அப்புறம் ஸ்டார்ட் பண்ணி விட்டுட்டோன்னா அதுவாகவே வாஷ் பண்ணி ட்ரை பண்ணி லாஸ்ட்டில் பீப் சவுண்டும் கொடுக்கும். பாருங்கள், அதுவாகவே செட் ஆகிட்டு இருக்குது. எவ்வளோ துணி போட்டிருக்கோமே அதுவாகவே செட் ஆகிக்கும். இந்த மாதிரி ஆட்டோமேட்டிக்கில் பண்ணோன்னா வாட்டர் கொஞ்சம் அதிகமாகவே யூஸ் பண்ணிக்கும். நம்ம கொஞ்சம் துணி போட்டால் கூட நார்மலாக அது எவ்வளோ யூஸ் பண்ணிக்குதோ அவ்வளோ வாட்டர் தான் யூஸ் பண்ணிக்கும். டேப்பில் எப்போவுமே வாட்டர் திறந்துருந்தால் கூட எந்த ப்ராப்ளமும் இல்லை. ஃபுல் ஆன உடனே அதுவாகவே ஸ்டாப் ஆகிடும். நம்மளே மேனுவலாக இல்லை நம்மளே செட் பண்ணணும், வாட்டர் லெவல் எவ்வளோ வேணும், டைமிங் எவ்வளோ ஓடணும் அப்படின்னு சொல்லி செட் பண்ணால் கூட செட் பண்ணிக்கலாம். அப்போ கொஞ்சம் தண்ணி கம்மியாக யூஸ் ஆகும். பாருங்கள், அதுவாகவே 46ன்னு செட் ஆகிடுச்சு. எல்லாமே செட் பண்ணிக்கிச்சு. வாட்டர் லெவல் எவ்வளோ வேணும், எவ்வளோ மினிட்ஸ் சுற்றணும், அது ஸ்பீடாக சுற்றணுமா ஸ்லோவாக சுற்றணுமா எல்லாமே அதுவே செட் பண்ணிக்கிச்சு. பாருங்கள், வாட்டர் வந்துட்டு இருக்குது. ஆட்டோமேட்டிக் வாஷிங் மிஷின்லாம் இப்படி ஓப்பன் பண்ண முடியாது, உங்களுக்காக தான் ஓப்பன் பண்ணி காட்டுறேன் நான். இப்போ திறந்தோன்னா அதுவாகவே ஸ்டாப் ஆகிடும். ஏன்னா சேஃப்டி பர்பஸ்க்காக நம்ம கைகி உள்ளே விட்டுருவோம். அதனால அது சேஃப்டி பர்பஸ்க்காக அந்த மாதிரி ஒரு ஆப்ஷன் வச்சுருக்காங்க. சரி வாங்க நம்மளே எப்படி செட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பவர் பட்டன் ஆன் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க என்னென்ன ஆப்ஷன்ஸ் இருக்குது, என்னென்ன ஃபெசிலிட்டிஸ் இருக்குது, என்னென்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி வாங்க பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் இருக்குது பீப்பர். அதில் 2 ஆப்ஷன்ஸ் இருக்குது. ஒன்று ஹை அண்ட் லோன்னு ஒரு 2 ஆப்ஷன்ஸ் இருக்குது. ஒன் டைம் அனுப்புனா அது ஹை, இன்னொரு டைம் அனுப்புனா அது லோ. அடுத்தது வாட்டர் லெவல்னு ஒரு ஆப்ஷன்ஸ் இருக்குது. அதில் 1 2 3 4 5 6ன்னு நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது. அது 1 2 3 4 5 6னால் என்னென்னா வாட்டர் லெவல் எவ்வளோ வேணும்னு நம்ம செட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் தண்ணி வேணும் அப்படின்னு சொன்னால் 1 வச்சுக்கலாம், இன்னும் கொஞ்சம் தண்ணி வேணும்னா 2 வச்சுக்கலாம். அந்த மாதிரி நிறைய தண்ணி வேணும்னா 6 கூட வச்சுக்கலாம். நம்மளோட துணியை பொறுத்து தான் இருக்குது எவ்வளோ தண்ணி நம்ம 6ல் வச்சுக்கணுமா, 3ல் வச்சுக்கணுமா, 4ல் வச்சுக்கணும்னு இருக்குது. 1 டைம் ப்ரெஸ் பண்ணால் 1 போகும், 2 டைம்ஸ் ப்ரெஸ் பண்ணால் 2 போகும். அந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா 6 வரைக்கும் கூட போகும். அடுத்தது வாஷ்னு ஒரு ஆப்ஷன். வாஷ்னா டைமிங் வச்சுக்கிறது மாதிரி ஒரு ஆப்ஷன், எவ்வளோ மினிட்ஸ் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதில் என்னென்ன ஆப்ஷன்ஸ் இருக்குன்னா 3 6 10 15 18 and 25 இருக்குது. 1 டைம் நமக்குனா 3க்கு போவோம், இன்னொரு டைம் அனுப்புனா 6 போவோம். அந்த மாதிரி 25 வரைக்கும் நம்ம அமுச்சிட்டே இருந்தோம்னா அது போயிட்டே இருக்கும். அடுத்தது ரின்ஸ்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது. ரின்ஸ்னா அலசுறதுன்னு அர்த்தம். 1 டைம் அலசணுமா, 2 டைம்ஸ் அலசணுமா, 3 டைம்ஸ் அலசணுமா நம்ம தான் சூஸ் பண்ணிக்கணும். அடுத்தது ஸ்பின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது. ஸ்பின்னா ட்ரை பண்ணும். அதில் 3 ஆப்ஷன்ஸ் இருக்குது. ஹை, மிட், லோன்னு 3 ஆப்ஷன்ஸ். இப்போ நிறைய துணி இருக்குன்னா நம்ம ஹையில் வச்சுக்கலாம், அதோட கொஞ்சம் துணி இருக்குன்னா மிட் வச்சுக்கலாம். ரொம்ப கொஞ்சோண்டு துணி தான், கர்ச்சீஃப் அந்த மாதிரி தான் இருக்குது அப்படின்னு சொன்னீங்கன்னா லோவில் வச்சுக்கலாம். அடுத்தது என்ன ஆப்ஷன் இருக்குன்னா ப்ரோக்ராம் 1ன்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது. ப்ரோக்ராம் 1ல் என்னென்ன இருக்குன்னா நார்மல், ஜென்ரல், குவிக் வாஷ், ஸ்ட்ராங் அப்படின்னு 4 ஆப்ஷன்ஸ் இருக்குது. நார்மலில் நம்ம எந்த ஹெவி கிளாத்ஸும் போடக்கூடாது. ஜென்டில் வச்சோன்னா உள் சாரீஸ் அதெல்லாம் போடலாம். குவிக் வாஷை சட்டுன்னு துவைக்கணும். இப்போது சின்னதாக ஒரு துணி போட்டிருக்கோம் அப்படின்னா அந்த குவிக் வாஷ் வச்சுக்கலாம் நம்ம ஆப்ஷன். ஸ்ட்ராங்னா ஜீன்ஸு அப்புறமா ஜீன்ஸ் மாதிரி ஏதாச்சும் கிளாத்ஸ் இருந்துச்சுன்னா அதை போட்டுக்கலாம். ப்ரோக்ராம் 2ல் என்னென்ன இருக்குன்னா நார்மல் இருக்குது, அக்வா ரிசர்வ் இருக்குது, ஃபேவரட், டப் க்ளீன்னு இருக்குது. 4 ஆப்ஷன்ஸ் இருக்குது. டப் க்ளீன்னா என்னென்னா நம்ம ரொம்ப நாள் டப் க்ளீன் பண்ணாமல் வச்சுருந்தோம், அந்த வாஷிங் மிஷின் க்ளீன் பண்ணாமல் வச்சுருந்தோன்னா நம்ம டப் க்ளீன் போட்டு விட்டாலே போதும், அதுவாகவே க்ளீன் ஆகிக்கும். 58 மினிட்ஸ் வரைக்கும் வாஷிங் மிஷின் ஓடும். மேலே இருக்குது பாருங்கள். 58 மினிட்ஸ்க்குள்ளே ப்ராசஸ்லாம் எல்லாமே ஓவர் ஆகிடும். வாஷ் ஆகிடும், அப்புறமா ட்ரை ஆகிடும், எல்லாமே ஆகிடும். பாருங்கள், எல்லாமே செட் ஆகிட்டுருக்கு பாருங்கள். வாஷிங் மிஷினுக்கான ஒரு ஸ்டாண்டு. அது அவங்களா கொடுக்க மாட்டாங்க, கடையில் வாங்கும்போது கொடுக்க மாட்டாங்க, நம்மளா தான் வாங்கணும். இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
நான் நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன். அந்த வீடியோஸ்லாம் பார்க்கணுன்னா எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் கீழே இருக்க பெல் பட்டனையும் அமுக்கிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸில் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். தேங்க்யூ.